Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பாத்தீங்க அப்படினா பாரம்பரிய முறைப்படி பாட்டி வைத்தியம் சுக்கு பால் எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். இந்த சுக்கு பால் பாத்தீங்க அப்படினா சளி, வறட்டு இருமல், சளியோட இருக்கிற இருமல் வந்து நிறைய நாள் நமக்கு வந்துட்டே இருக்கும் இல்லையா? என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் நிக்கவே நிக்காது. அந்த மாதிரி சமயத்துல இந்த பால் வந்து தொடர்ந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டோம் அப்படினா கட்டாயமா வந்து கண்ட்ரோல் ஆகுங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா முக்கியமாக 6 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பசங்களுக்கு தான் கொடுக்கணும், ரொம்ப சின்ன பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த ரெசிபி இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு மல்லி காப்பி ரெசிபியும் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுக்கு பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சுக்கு பால் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சாமான்கள் ஊற வச்சு நம்ம பால் எடுக்கணும். அதுக்கு வந்து பச்சரிசி மெஷரிங் டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உடச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு போடலாம், பட் ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து எடுத்த டேபிள் ஸ்பூன்லேயே 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் தோல் இல்லாத உளுத்தம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதிகமாக போட்டிங்கன்னா கசப்பு ஏற்பட்டுரும் நம்ம கஞ்சியில். இப்போ இதை 3ஐயுமே ஒன்றாவே சேர்த்து போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஊற வைங்க. ஊற வைக்கிறப்ப கொஞ்சமாக தண்ணி வச்சு ஊற வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு 3 மணி நேரமாக எல்லா சாமான்களையும் 2 தடவை கழுவி 1.5 கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இந்த ஊற வச்ச தண்ணியோடையே நம்ம வந்து ஆட்டிக்கலாம். இப்போ அடுத்ததாக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கு நம்ம அரிசி பருப்பு ஊற வைக்கிறப்பே ஊற வச்சுக்கலாம். இதோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் சின்ன பசங்களுக்கும் கொடுக்க போகிறோன்னா கம்மியான அளவு இந்த அளவு எடுத்தால் போதும். பெரியவங்கள்லாம் குடிக்க போகிறோன்னா கொஞ்சம் அளவு ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, அப்போ உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இந்த சைஸ் தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்ல தோலை நம்ம சீவிடணும், பீலரை வச்சு சீவிட்டு உரலில் இடிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை பால் எடுக்கிறதுக்காக இதை அரைக்கணும் இல்லையா? நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல ஊற வச்ச சுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கு அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதே மாதிரி ஊற வச்ச பருப்பு அரிசி சேர்க்குறப்ப கொஞ்சம் தண்ணியை எடுத்துட்டு சேர்த்துருங்கோங்க. அதே தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நைஸாக அரைக்கணும், தண்ணி அளவு ஜாஸ்தியானாலும் பரவாயில்ல. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சதை வந்து நம்ம வடிகட்டணும் இல்லையா? அதுக்காக ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன ஓட்டை இருக்க ஸ்ட்ரெயினராக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு வடிகட்டுறப்ப நல்லா வடிகட்டி வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த உடனே நமக்கு டக்குன்னு வந்து வடிகட்டி வராது. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அந்த பால் இறங்கி வரும். சப்போஸ் குறையாக இருந்துச்சுன்னா 2வது தடவை அரைச்சிக்கோங்க. நான் ஆல்ரெடி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன், அதனால் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி வடிகட்டணும் அப்படின்னா அது நல்லா வந்து அதில் இருக்கிற பால்லாம் உங்களுக்கு இறங்கி வந்துடும். இதை முக்கியமாக வடிகட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கோட குச்சி அதெல்லாம் இருக்கும். நம்ம அது பால் சேர்த்ததுக்கப்புறம் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா தொண்டையில் ஒரு மாதிரி கரன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வடிகட்டுறோம். நம்ம வந்து பால் எடுத்துருக்கோம், இந்த சக்கையை கீழே போட்டுருங்க, இதுக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த 3.5 to 4 கப்பு இருக்குல்ல அந்த பால், இன்னுமே நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க தான் போகிறோம். நான் ஊற்றுறப்ப உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இனிப்பு சுக்கு பால் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இனிப்போட அளவு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு வந்து கருப்பட்டி கிடச்சிதுன்னா கருப்பட்டியோ பனங்கல்கண்டோ எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ என்கிட்ட அது 2மே இல்லாதனால கடைகளில் வெல்லத்தை பொடிச்சதாகவே நமக்கு இந்த மாதிரி பாக்ஸில் கிடைக்குது, இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொடிக்கிறது ஈஸி. சில பேர் இதை வந்து நாட்டு சக்கரை அப்படின்னு சொல்கிறீங்க, பட் இது வந்து எனக்கு வெல்லம் டேஸ்ட்டு தான் இருக்குது, நாட்டு சக்கரை டேஸ்ட்டு இல்லை. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டு வெல்லத்தை நம்ம பொடிச்சிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அச்சு வெல்லம் தான் கிடைக்கிதுன்னா அச்சு வெல்லமும் யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சக்கரை இந்த மாதிரி நம்ம மருந்து கலந்த சாப்பாட்டுக்கு சேர்க்க வேண்டாம். நம்ம எடுத்திருக்கிற அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கிறேன். கருப்பட்டியோ நாட்டு சர்க்கரையோ பனங்கல்கண்டையோ இருந்தாலும் இதே அளவு எடுத்துக்கோங்க. வேணும்னா இனிப்பு வேணும்னா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி முதல்ல அதை கரைச்சிக்கலாம். தூசு மண்ணை வடிகட்டுறதுக்காக தான் கரைக்கிறோம்.
இப்போ ஓரளவு நல்லா கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சிருங்க. நம்ம பால் கிளறி முடிச்சதுக்கப்புறம் டைரெக்டாக வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த பால் செய்யறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரமா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி சக்குன்னு நமக்கு அடி பிடிச்சிரும். இப்போ இதில் நம்ம வடித்த பாலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே இன்னொரு ஒரு அரை கப்போ 1 கப்போ தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிறது இனிப்பு அப்படிங்கிறதுனால ஒரு சிட்டியை உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸ் ஆகி காட்டும், இல்லாட்டி பத்தாத மாதிரியே இருக்கும். இப்போ அடுப்பு தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சு தான் இதை கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறணும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அரிசி போட்டிருக்கிறோம் இல்லையா, அது அந்த கஞ்சி ஃபார்மேட்டில் கீழே உங்களுக்கு டக்குன்னு அடி பிடிச்சிடும். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கிறப்ப இந்த கஞ்சி ரெடி ஆகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் ஆகும். நல்லா இந்த குழந்தைங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அந்த 6 மாதம் குழந்தைக்கு கஞ்சி கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வெந்து இந்த மாதிரி திரண்டு வரும் மினுன்னு. இந்த மாதிரி நல்லா வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கோனால வெல்லம் அதை சேர்த்துக்கணும். முன்னாடியே இனிப்பு சேர்த்துட்டிங்கன்னா அந்த உளுந்து வெந்தயம் வேகாது. இப்போ இதோட இன்னொரு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அதையும் வடிகட்டிக்கிட்டேன். திரும்ப இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருந்தேன். நம்மளோட இந்த சுக்கு பால் ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த சுக்கு பால் 3 பேர் சாப்பிட்றதுக்கு 4 நாளைக்கு செஞ்சுருக்கிறேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் சாப்பிட போகிறேன். அதனால் இதை அப்படியே எடுத்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் உடனே சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இதை நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிட்டு கூட உடனே நீங்கள் குடிச்சிடலாம். என்னோடது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு நல்லா கொதிக்க இருக்கிற தண்ணி இதில் சேர்த்து இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது, சீக்கிரம் வீணாக போயிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட சுக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த சுக்கு பால் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் 4 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது அதிக நாள் சாப்பிடக்கூடாது, மேக்ஸிமம் 4 நாள் தான் சாப்பிட்லாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிறதோட அளவு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பெரியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ நான் எடுத்துருக்கிற இந்த குழிக்கரண்டியில் 1 கரண்டி எடுத்து சாப்பிட்டா போதும். இதுவே சின்ன பசங்க, அதாவது 6 வயசுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கு 3லேருந்து 4 ஸ்பூன் கொடுத்துக்கோங்க. இதில் அந்த சுக்கு காரம் கட்டாயமாக தெரியும். அதனால் இதில் காரம் தெரிய வேண்டாம் அப்படின்னா தேங்காய் பால் கலந்துட்டு குடிக்கலாம். நார்மல் பால் சேர்க்காதீங்க. சளி இருக்கிறப்ப நார்மலாக இருக்கிற பால் குடிக்கக்கூடாது. இந்த சுக்குப்பால் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக தொடர் இருமல் நெஞ்சு சளிக்கு நல்லாவே கேட்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.